ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு விஜே இன்ஃபோ சேனல். வடகிழக்கு பருவமழை பார்த்திங்கன்னா நாளை முதல் பார்த்திங்கன்னா தொடங்க போகுதுன்னு பார்த்திங்கன்னா சென்னை வானிலை மையம் சொல்லியிருக்கு. சென்னைக்கு பார்த்திங்கன்னா அக்டோபர் 15ஆம் தேதி மற்றும் 16ஆம் தேதி பார்த்திங்கன்னா ரெட் அலர்ட் விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு சில மாவட்டங்களுக்கும் பார்த்திங்கன்னா கனமழை பெய்யும் சொல்லியிருக்காங்க. என்னென்ன மாவட்டம் பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, வேலூர், விழுப்புரம், புதுச்சேரி இந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா கனமழை பெய்யும் சொல்லியிருக்காங்க. சென்னைக்கு பார்த்திங்கன்னா அக்டோபர் 15, 16 பார்த்திங்கன்னா ரெட் அலர்ட் விட்டுருக்காங்க. நாளைக்கு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மழை பெய்யுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கனமழையை எதிர்கொள்றதுக்காக பார்த்திங்கன்னா தமிழக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பு விட்டுருக்கு. என்ன அறிவிப்புன்னு பார்த்திங்கன்னா ரிப்பன் பில்டிங்கில் பார்த்திங்கன்னா 24 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி வார் ரூம் ரெடி பண்ணியிருக்காங்க. டோட்டலாக 150 மெம்பர்ஸ் பார்த்திங்கன்னா கனமழைக்காக பார்த்திங்கன்னா 4 ஷிஃப்ட் பேசிஸில் ஒர்க் பண்ண போகிறாங்க. எதனா புகார் தெரிவிக்கணும் பார்த்திங்கன்னா 1913 என்ற டோல் ஃப்ரீ நம்பருக்கு பார்த்திங்கன்னா ஃபோன் பண்ணி பார்த்திங்கன்னா நீங்கள் புகார் தெரிவிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா 13,000 வாலண்டியர்ஸ் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசு பார்த்திங்கன்னா புதுசாக தமிழ்நாடு அலர்ட்ன்ற பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு ஆப் டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த ஆப் டவுன்லோட் பண்ணி ரெயின் பற்றி டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா அப்பப்போ தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ரெகுலராக அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க பார்த்திங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.